செல்லமே, உனக்கு காரிய தரங்களில் நிறைய உள்ளது. நிறைய கண்டிஷ்டிகளும் பொறாமைகளும் உனக்கு இருக்கிறது. அதனால் நான் உனக்கு கயிறு கட்டத்தான் என்று உன் வீடு தேடி வந்துள்ளேன். இந்த வாராகி அம்மனை நீ முழுமையாக நம்பினால் நான் சொல்லும் இந்த விஷயங்களை காது கொடுத்துக்கே உன் வாழ்க்கை முழுவதும் நிம்மதி இருக்கும். உன் வாழ்க்கையில் தடங்கல்கள் இல்லாமல் போக பஞ்சமி தோறும் என்னுடைய கோவிலுக்கு வந்து விளக்கேற்று வா. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷங்களும் தடைகளும் எல்லாமே எது தேவையோ அது உன்னிடம் இருக்கும். தடை எப்பொழுதும் உன்னிடம் இருக்கவே இருக்காதா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல சோகங்களை பார்த்திருக்கலாம், பல காயங்களை பார்த்திருக்கலாம். ஆனால் நீ என்னை நம்பும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் எந்த ஒரு குழப்பங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. இப்பொழுது வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருப்பது போல் தெரியுமே தவிர, என்னை நீ வணங்கி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளை நீ நினைத்து என்னிடம் வந்தாயோ அந்த பிரச்சனைகள் இருந்ததற்கான தடயமே இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் பிரச்சனை இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் சிலர் அதிலிருந்து மேல் வந்து விடுவார்கள், சிலர் அதில் மூழ்கி விடுவார்கள். அது அவரவருடைய எண்ணங்களை பொறுத்து அவரவருடைய மனதை பொறுத்தும் தான். எப்பொழுதுமே கஷ்டங்களை நிரந்தரம் என்று பார்த்தால் அது நிரந்தரமாக இருக்கும். இல்லை, இன்று மட்டும்தான் இந்த பிரச்சனை, நாளை விடியலும் நாளைய நாளும் முழுதும் இதற்கு பிறகும் நல்லதாக அமையும் என்று ஒருமுறை யோசித்தால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து குழப்பங்களும் காணாமல் போய்விடும். நீ எதை நம்புகிறாயோ அதுதானே வாழ்க்கையாக நடக்கிறதா? உன் வாழ்க்கையில் நீ அப்படித்தானே பார்க்கிறாய்? என்னுடைய தங்கத்திற்கு நிறைந்த சந்தோஷங்களை தரத்தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை அமைதிப்படுத்தி உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷங்களை நிரந்தரமாக தந்த, உன் வாழ்க்கையில் எது தேவையோ அதை உனக்கு கொடுத்து உன்னுடைய இல்லம் முழுவதும் வசந்தமாகி தருகிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னுடைய ஆலயத்திற்கு சென்ற 48 நாளைக்கு ஒரு முறை ஒரு கயிறை வாங்கி உன் கையில் கட்டிக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு ஓடும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் குடுவே இருப்பேன்ன. ஓம் சாய்ராம்.